வணக்கம் நண்பர்களே. டிவியின் திரை மஞ்சள் கலரில் கோடு கோடாக உள்ளது. இந்த பழுதை எப்படி சரி செய்யலாம் என்று பார்ப்போம் வாங்க. இந்த பழுதிற்கு முதலில் CRT பேஸ்போர்டு கேத்தோடு வோல்டேஜை அளந்து பார்க்க வேண்டும். ப்ளூ கலர் 160, ரெட் கலர் 160. க்ரீன் கலர் வோல்டேஜ் ட்ராப் ஆகுது, அதனால தான் குறைவாக உள்ளது. கலர் ரீட்ரேஸ் லைன் வந்தாலே கேத்தோடு வோல்டேஜ் ட்ராப் ஆகும். பேஸ் வோல்ட் சரியாக உள்ளது. எமிட்டர் வோல்ட் வித்தியாசம் உள்ளது. கலெக்டர் எமிட்டர் இடையே ஸ்பார்க் ஆகுது. RGB சிக்னல் சரியாக இருக்குது. கிரீன் கலர் வீடியோ அவுட்புட் டிரான்சிஸ்டர் இடையே PCBயில் ஷார்ட் உள்ளது. இந்த ஷார்ட்டை நாம் எடுத்துவிட்டால் பழுது சரியாகிவிடும். இந்த ஸ்பார்க்கை எப்படி நிறுத்தலாம் என்றால், டிரான்சிஸ்டர் இடையே உள்ள PCB ட்ராக்கை கட் பண்ணிவிட்டு ஒரு வயர் மூலம் இணைப்பு கொடுத்தோம் என்றால் இந்த பழுது சரியாகிவிடும். இப்போ இந்த கிரீன் கலர் வீடியோ அவுட்புட் டிரான்சிஸ்டரை வெளியே எடுத்துருவோம். இந்த டிரான்சிஸ்டர் நம்பர் வந்து PF422. இந்த டிரான்சிஸ்டர் பெரும்பாலும் பழுதாகாது. இதே நம்ம போட்டுவிடலாம். கலெக்டர் பிரிண்ட் லைனை எடுத்து விடுவோம். இந்த லைன் அப்படியே வச்சு நம்ம சால்டிங் செய்தால் மறுபடியும் ஷார்ட் ஆகும். இந்த லைனை ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா அந்த இடையில ஷார்ட் ஆகாது. எரிந்த இடத்தை நன்றாக சுரண்டி விட வேண்டும். அந்த எரிஞ்ச இடம் இருந்தாலும் மறுபடியும் அந்த இடம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் அதை நல்லா சுரண்டி எடுத்துட்டோம்னா மறுக்க எரியாது. இப்போ இந்த க்ரீன் கலர் டிரான்சிஸ்டர் வெளியே எடுத்துட்டோம். இப்போ 180 பிரிண்ட் லைனையும் கட் பண்ணிட்டோம். இப்போ படத்தை பார்ப்போம். இப்போ படம் எல்லோ கலர் இல்லை, ரீட்ரேஸ் லைனும் இல்லை, க்ரீன் கலர் மட்டும் வரல. இந்த பிரிண்ட் லைன் ஷார்ட்டு. PCB ஷார்ட் ஆனதுனால வோல்டேஜ் ட்ராப் ஆகிருக்கு. இப்போ இந்த பிரிண்ட் லைன்லாம் எடுத்துவிட்டோம். இப்போ இந்த கலெக்டருக்கு இங்கேருந்து நேரடியாக ஒரு லூப் அடிச்சிடும். லூப் அடித்தா இந்த ஃபால்ட் சரியாயிரும். இது கேத்தோடு ப்ளூ, இது கேத்தோடு ரெட்டு, இது கேத்தோடு க்ரீன். இப்போ இந்த 3 பின்ல வோல்டேஜை பார்ப்போம். ப்ளூ கலர் கரெக்டாக இருக்குது. இது ரெட் கலரு, இது சரியாக இருக்குது. இது க்ரீன் கலரு,
இப்போ நம்ம இந்த டிரான்ஸ்ல எடுத்துகிட்டு இருக்கிறனால வோல்டேஜ் அப்படியே நிற்கிது. இதில் டிரான்ஸ் போட்டோம்னா இந்த வோல்டேஜ் குறைஞ்சிரும். டிரான்சிஸ்டரை சால்ட் போட்டு வோல்டேஜை பார்ப்போம். ஆனால் இந்த டிரான்ஸ்லாம் அதிகம் கம்ப்ளைண்ட்டே வராது. இப்போ வீடியோ அவுட்புட் டிரான்ஸ்தான் பற்ற வச்சுருவோம். இப்போ வோல்டேஜ் அளந்து பார்ப்போம். ப்ளூ கலர், ரெட் கலர், க்ரீன் கலர். இப்போ க்ரீன் கலர் சரியாக இருக்குது. இப்போ வோல்டேஜ் ட்ராப் ஆகலை. இப்போ படத்தை பார்ப்போம். இப்போ கலர் சரியாக இருக்குது. இப்போ ரீட்ரேஸ் லைனில் மஞ்சள் கலர் இல்லை. எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.